ஊழியர் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. நிறுவனங்கள் லாப நோக்கில் செயல்படுகின்றன. ஆனால் ஊழியர்களாகிய உங்களுக்கும் மரியாதையான வாழ்க்கை வாழ உரிமை உண்டு. 3 முதல் 5 விழுக்காடு ஊதிய உயர்வுக்காக தினமும் 10 முதல் 12 மணிநேரம் உழைப்பது. பணிநீக்கங்கள் மற்றும் நச்சுத்தன்மையுள்ள பணிச்சூழல் என பல சவால்களை எதிர்கொள்கிறோம். குறிப்பாக இந்தியாவில் 50 விழுக்காடு இந்திய ஊழியர்கள் நச்சுத்தன்மையுள்ள பணியிடங்களை எதிர்கொள்கின்றனர். 2022 முதல் இந்திய ஸ்டார்டப்களும் பெரிய நிறுவனங்களும் 40,000க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணிநீக்கம் செய்துள்ளன. பல சமயங்களில் செயல்திறன் அடிப்படையிலான பணிநீக்கம் என்பது சட்ட சிக்கல்களில் இருந்து தப்பிக்க நிறுவனங்கள் பயன்படுத்தும் ஒரு சாக்குப்போக்காக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உங்கள் ஊழியர் உரிமைகள் குறித்து நீங்கள் விழிப்புடன் இருப்பது அவசியம். உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்வதும் அதற்காக போராடுவதும் ஒரு கண்ணியமான வாழ்க்கைக்கு முக்கியம். உங்கள் உழைப்பும் மரியாதையும் மதிக்கப்பட வேண்டும்.